அன்பானவர்கள் அனைவருக்கும் என்எஸ் குமாரின் அன்பு வணக்கங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுண்ட் ஆஃப் என்எஸ்கே என்ற சேனல். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம போடுற அடுத்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஓகே ஃபைன். இன்றைக்கி டாபிக் உள்ளே போயிடலாம். பழமையில் புதுமை. புதுமண தம்பதிகளுக்கு பாலும் பழமும் ஏன் தராங்க அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க திருப்பியும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வாழைப்பழம். வாழைப்பழம் ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா, வாழைப்பழம் பார்த்திங்கன்னா வாழை மரத்தில் எதுவுமே வேஸ்ட்டே கிடையாது. வாழைப்பழம், வாழைக்காய், வாழைப்பூ, வாழை இலை, வாழைத்தண்டு, ஸோ இது மாதிரி எதுவுமே வேஸ்ட்டே கிடையாது. அதாவது ஒரு குடும்ப பெண்ணுக்கு பழம் கொடுக்கும்போது அந்த குடும்பம் வாழையடி வாழையாக வளரணும் அப்படின்ற மாதிரி பழத்தை கொடுக்குறாங்க. ஒன்று. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, ஒரு வாழை மரம் வச்சிங்கன்னா அது பக்கத்தில் அப்படியே குட்டி போட்டுகிட்டே போயிட்டே இருக்கும். அதே மாதிரி அந்த குடும்பமும் செழிக்கணுன்றதுக்காக வாழைப்பழத்தை கொடுக்குறாங்க. அடுத்தது ஏன் பால். பால் அப்படின்னு பார்த்தோன்னா, பால் முதல்ல ஒரு வெண்மை நிறம். ஓகே, பால்லேருந்து கிடைக்கக்கூடிய பொருள்கள் பார்த்திங்கன்னா தயிர், மோர், வெண்ணெய், நெய், இது மாதிரி பால்லேருந்து நமக்கு கிடைக்குது. இன்னொன்று கூட முக்கியமாக ஒன்று சொல்லலாம். மாடு கண்ணு போட்டால் ஃபஸ்ட்டு சீம்பால் கிடைக்கும். அந்த சீம்பால் நம்ம சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஓகே, ஸோ இது மாதிரி பாலில் எல்லா விஷயங்களும் இருக்கிறதால என்னதான் அந்த குடும்பத்தில் பிரச்சனை வந்தால் கூட எப்பவுமே பால் மாதிரி வெண்மையாக இருந்து எதையுமே வெளியே காட்டாமல் தனக்குள்ளேயே எல்லாமே வச்சுக்கணுன்றதுக்காக தான் பாலும் பழமும் தராங்க. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.